வணக்கம் நண்பர்களே, நான் தான் ராஜ் பேசுகிறேன். ராஜ் யூஎஸ் கேமரா தமிழ் வெர்ஷன்லேருந்து. அதாவது இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் வந்து பழைய டாப்பிக்குடைய கண்டினியூஷன் தான். மழையை வந்து அன்றைக்கி என்ஜாய் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் நேற்று வந்து நல்லா மழை பெய்திருந்தது. மழை பெய்யும்போது நம்ம சென்னையில் ஒரு ப்ராப்ளம் என்னென்னா டிராஃபிக் பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அப்படியே மென்டல் ஆகிடுவாங்க. ஒன்று வந்து என்னென்னா, இந்த பைக்கில் போகிறவங்க வந்து அவங்களால மழைக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணுன்றதுக்காக டிராஃபிக் கட் பண்ணி போவாங்க மழை இல்லாத போது. மழை பெய்யும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஈவினிங் டைம்லலாம் நம்ம ஆட்டோ டிரைவர் நண்பர்கள் பார்த்திங்கன்னா லைட்டு போடாமல் ஒரு சில நாதாரிகள் எல்லாரும் நாதாரி கிடையாதுங்க, இந்த ஒரு சில நாதாரிகள் இருக்கிறானுங்க ஆட்டோ ஓட்டுற ஆளுங்கள் டிரைவருங்களில். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, லைட்டு போடாமல், அதாவது ஹெட்லைட் போடாமல் எப்படி நீ வண்டி ஓட்டுவ? இல்லை, எனக்கு தெரியாமல் கேட்குறேன். அதுவும் லெஃப்ட்டில் வந்து ஓவர்டேக் பண்ணுற பிளாட்ஃபார்ம் பக்கத்தில். நான் வந்து இப்படி லெஃப்ட்டில் நான் வந்து 2 கிளாஸ் மிரர் எப்போவும் பார்த்து ஓட்டுவேன். லெஃப்ட்டில் நான் அப்படி பார்க்குறேன், என்னமோ சர்ன்னு ஒரு மஞ்சள் கலரில் லைட்டாக தெரிஞ்சுது எனக்கு. ஃபுல்லாக டார்க்காக இருக்குது அந்த சைடு. பின்னாடி வண்டிங்க வந்து எல்லோரும் இந்த சைடு தான் வராங்க. இவர் வந்து அந்த பேமெண்ட் மேலே ஏறி வர்றார். நான் கொஞ்சம் மூவ் ஆயிருந்தேன்னா இடித்து அந்த உள்ளே இருக்கவங்க அப்படியே கவுந்து பெரிய ஒரு விபத்தாக இருக்கும். அதாவது ஏன் இந்த வேலை இது பண்ணிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, இதை செய்துட்டார். இதை செய்ததுக்கப்புறம் இந்த நாதாரி நண்பர் என்ன பண்ணாருன்னா, அப்படியே ஃப்ரண்ட்டில் கட் பண்ணுறாரு. அப்படியே கட் பண்ணி நேராக போய் ஒரு டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு போயின்னு இருக்குது, அவரையும் இதே ஸ்டைலில் கட் பண்ணிவிட்டு அந்த சிக்னலில் ஃப்ரண்ட் சிக்னலில் அவர் வந்து ரைட் கட் பண்ணி எல்லாரையும் மிஞ்சி உள்ளே போனார். இப்போ இந்த மாதிரி ஒரு சில புழு தான் இவங்க, வேர்ம்ஸ் இங்கிலீஷில் சொன்னால். சொசைட்டியில் வேர்ம்ஸ், அதாவது மற்றவனை பற்றி யோசிக்காதவனை அப்படி தான் சொல்ல முடியும். ரொம்ப தப்பான விஷயங்க. அவனால் எத்தனை ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும் தெரியுங்களா? நேற்று ஒரே நாள் அந்த ஒரு 1 ஹவரில் எப்படின்னா, மொத்தம் சென்னை சிட்டி, மொத்தம் இந்தியாவில் எத்தனை விபத்துகள் இந்த மாதிரி புழுக்களால் நடக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப ஒரு தப்பான விஷயம். இவெல்லாம் எப்போ திருந்துவான்? அது போய் அந்த சவாரியை விட்டுட்டு போய் கோட்டர் அடிக்கணும் போல இருக்குது. ஏன் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்லேருந்து, நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்லேருந்து கட் பண்ணிவிட்டு நேராக போய் ஃப்ரண்ட்டில் சிக்னலில் வந்து எக்ஸ்ட்ரீம் ரைட்டு கட் பண்ணி அந்த சிக்னலை இது பண்ணிட்டு போகிறார். பாக்கி இருக்கிற வண்டிங்கள்லாம் ஹார்ன் அடிக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வண்டி அவர் கட் பண்ணுறாரு. அவள் எவ்வளோ பெரிய தலையாக இருப்பார் பாருங்க அவர். ஏன் இந்த அவசரம்? ஏன் இந்த தப்பான டிரைவிங், தப்பான ஓட்டுநர் முறையா? ரொம்ப தப்பு. அதே மாதிரி ஒரு சிலர் நல்லா படித்தவங்க, ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்க, இன்சூரன்ஸில் வேலை செய்கிறவங்க, அதில் வேலை செய்கிறவங்க எல்லாம் 1 lakh 2 lakh I earn 6 figures salary, I earn 5 figures salary, இதெல்லாம் பேச தெரியும். ஆனால் வண்டி ஓட்டுறதை பார்த்திங்கன்னா இவ்வளோ கேவலம். அதாவது நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு அப்புறம் வர ஒரு சில சிக்னல்களில் இந்த எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட்லேருந்து எக்ஸ்ட்ரீம் ரைட்டுக்கு கட் பண்ணுறது. எல்லா வண்டிகளும் பார்த்திங்கன்னா ஒன்று ஹுண்டாய் i10, ஹுண்டாய் வென்யூ, அப்புறம் ஒரு சில பொலிட்டீஷியன்ஸுக்கு வண்டி ஓட்டுற டிரைவர்ஸு, அது வந்து நம்ம இனோவா இல்லைன்னா ஃபார்ச்சுனர். ரொம்ப ஒரு தப்பான விஷயம். அதை பார்த்துட்டு எனக்கு வந்து யூ என்னப்பா பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி எனக்கு ஆகிப்போச்சு. எப்போ திருந்துவாங்க இவங்க அப்படின்ற ஒரு கேள்வியோட அந்த வீடியோவை போடுறேன் நான். இது கூடவே அட்டாச் பண்ணுறேன் அந்த வீடியோவையும். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது வீடியோ அப்படின்றது. என்னங்க பண்ணுறது இவங்கள? ஓகே கைஸ், தேங்க்யூ. மழை டைமில் வண்டி ஓட்டும்போது நைட்டில் லைட் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி பிளாட்ஃபார்மில் வந்து டக்குன்னு குதிப்பாங்க. இதெல்லாம் கவனிச்சு, அப்புறம் பெரிய பெரிய ஹோல்ஸ் இருக்கும் அங்கங்கே.
நம்ம அரசாங்கம் என்றைக்கு அதை சரி பண்ணுவாங்க தெரில. இப்போ தான் ரோடெல்லாம் போட்டாங்க சென்னையில் நிறைய இடத்துல. ஆனாலும் இப்போ மழை பெய்த உடனே இந்த பெரிய ஹெவி வெஹிக்கிள்ஸ் போகிறதுனால, பெரிய வெஹிக்கிள்ஸ் போகிறதுனால நிறையவே குழிகள்லாம் வந்திருக்கு. இப்போ அதை வந்து எப்படி வந்து நம்ம டேக்கிள் பண்ணுறோன்றது தான். நம்ம இல்லைன்னா நம்ம உயிர் போயிடும், இல்லைன்னா வண்டி போயிடும். வண்டி போனால் பரவாயில்ல, ஏதோ இன்சூரன்ஸ் இது பண்ணி வாங்கிக்கலான்னு வச்சுக்கோங்க. உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? யோசிங்க, யோசிச்சு வண்டி ஓட்டுங்க. மழையை என்ஜாய் பண்ணுங்கள், நல்ல விஷயந்தான். ஆனால் மழையை என்ஜாய் பண்ணுறது கூடவே இதையும் யோசிங்க. ஓகே, தேங்க்யூ. ஹாவ் அ நைஸ் டே, ஹாவ் அ சேஃப் ஜேர்னி, ட்ரைவ் சேஃப்லி, சீட் பெல்ட் போடுங்க, சரக்கு போட்டு வண்டி ஓட்டாதீங்க. ஓகே, தேங்க்யூ.